வணக்கம் நண்பர்களே. திரும்பவும் லாக்டவுன் வந்துடுச்சு. இந்த லாக்டவுன் நேரத்தில் சைபர் கிரிமினல்ஸ் நிறைய யுக்திகளை போய் யூஸ் பண்ணி உங்களோட பணத்தையும் உங்களிடம் பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதை தவிர்க்கிறது எப்படிங்கிறத பற்றி தான் இந்த சைபர் நண்பன்கிற சேனலில் வர வீடியோக்களில் பார்க்க போகிறோம். தவிர்க்கிறது எப்படின்னா, இவங்க எப்படியெல்லாம் இந்த யுக்திகளை பயன்படுத்தி உங்களிடம் பணம் பறிக்க பார்க்குறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் அதை தவிர்த்துடலாம். சரியா? இன்றைக்கி முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா, ஃபேஸ்புக்கில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க மாதிரி ஃபேக் ஐடி க்ரியேட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு மருத்துவ உதவி அல்லது வேறு இடத்துல இருக்காங்க, அவங்களுக்கு பண உதவி தேவைப்படுது அப்படின்னு ஒரு ஃப்ராட் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு டாக்டர் அல்லது ஒரு போலீஸ் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச நார்மல் ஒரு ஃப்ரெண்டாகவே இருக்கட்டும், அவங்களோட ப்ரொஃபைல் மாதிரியே ஒரு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி அதில் இருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அனுப்புவாங்க மெசேஜஸ். ஃபேஸ்புக் மெசேஞ்சர் வழியாக சேட் பண்ணி ஹாய் ஹவ் ஆர் யூன்னு சேட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்குது, அதுக்காக ஒரு ரூபாயை அனுப்பிவிடுங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் உடனே ரூபாயை அனுப்பி விட்டுட்டிங்கன்னா அவங்க ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பாங்க, கூகுள் பேயோ வேறு ஏதாவது ஒரு அக்கௌண்ட் நம்பர். அதில் நீங்கள் அனுப்பி விட்டீங்கன்னா அந்த பணம் திரும்ப எடுக்கிறதுக்கு முடியாது. சரியா? இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அதை நீங்கள் பார்க்குறீங்க. இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இவங்க எப்படி இந்த ஃபேக் ஐடிஸ் க்ரியேட் பண்ணுறாங்க. க்ரியேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட பப்ளிக்காக வியூ ஆகிற ஐடிஸ், அதாவது ஃபேஸ்புக்கில் இருக்கிற பப்ளிக் ஐடிஸை ஸ்டடி பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு டீச்சர் அல்லது ஒரு போலீஸ் அல்லது ஒரு டாக்டர் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட இமேஜஸ் எடுப்பாங்க, உங்களோட ப்ரொஃபைல் இமேஜ். அதுக்கடுத்து அதில் நீங்கள் பப்ளிக்காக போஸ்ட் பண்ணியிருக்க இமேஜஸை எடுத்து அதே போல் ஃபேக் ஐடி பண்ண உங்களுக்கு மாதிரியே நீங்கள் க்ரியேட் பண்ண உங்களோட ஒரிஜினல் ஐடி மாதிரியே ஃபேக் ஐடியை க்ரியேட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிக்வெஸ்ட் அனுப்புவாங்க. இது தடுக்கிறதுக்கு என்ன வழி? நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உங்களோட ப்ரொஃபைலை லாக் பண்ணிடணும். அதுக்கடுத்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மட்டும்தான் வியூ பண்ணுற மாதிரி இருக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட் ஆனால் மட்டும்தான் உங்களோட கண்டென்ட்ஸ் நீங்கள் போஸ்ட் பண்ணுற போஸ்ட் எல்லாத்தையுமே வியூ பண்ணுற மாதிரி நீங்கள் செட்டிங்ஸை மாற்றி வைக்கணும். அதுக்கடுத்து எப்போவுமே ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஃபேஸ்புக் அல்லது வாட்ஸ்அப் வழியாக உங்களுக்கு ரிக்வெஸ்ட், அதாவது பண உதவி கேட்டு ரிக்வெஸ்ட் அனுப்புகிறாருன்னு வைக்கலேன், நீங்கள் கண்டிப்பாக அவர்கிட்ட சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி பேசணும். அதுக்கடுத்து மட்டும்தான் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு மட்டும்தான் நீங்கள் பணத்தை அனுப்பணுமே ஒழிய, பணத்தை அனுப்பிட்டு நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளக்கூடாது. சரியா? யாருமே ஃபேஸ்புக்கில் கேட்குறாங்க அல்லது வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்கன்னு ரூபாயை அனுப்பி விட்டுட்டு அதை தொடர்பு கொள்ளாதீங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கடுத்து இப்படி ஒரு ஃபேக் ஐடி க்ரியேட் ஆகிடுச்சுன்னா எப்படி நீங்கள் அதை அழிக்கணும், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது உதாரணத்துக்கு உங்கள் நேம்லேயே ஒரு ஃபேக் ஐடி க்ரியேட் ஆகிருக்குங்களேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதல்ல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக எப்படி உங்களுக்கு தெரிய வரும் இந்த ஃபேக் ஐடி க்ரியேட் பண்ணி ரூபா கேட்டுட்டு இருக்காங்கன்னு. அப்போது நீங்கள் உங்கள் ஒரிஜினல் ஐடியில் லாகின் பண்ணிக்கணும். லாகின் பண்ணிக்கிட்டு அந்த ஃபேக் ஐடியை சர்ச் பண்ணி அந்த லிங்குக்கு உள்ளே போகணும். அந்த ஐடிக்கு உள்ளே போய் அந்த ப்ரொஃபைலோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டாட்ஸ் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணால் ஆப்ஷன்ஸ் காமிக்கும். அதில் இந்த சப்போர்ட் அண்ட் ரிப்போர்ட் ஆப்ஷனில் ப்ரிட்டெண்டிங் டு பி சம்மோன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணும்போது 3 ஆப்ஷன் காமிக்கும்: மீ, மை ஃப்ரெண்ட், அடுத்து அதர்ஸ்ன்னு. இதில் உங்களோட ஃபேக் ஐடினா நீங்கள் மீயை செலக்ட் பண்ணணும். சப்போஸ் சில டைம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சைபர் கிரிமினல்ஸ் உங்களை பிளாக் பண்ணிடுவாங்க அந்த அக்கௌண்ட்லேருந்து. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாமே சொல்லி இதே ஆப்ஷன் தான் நீங்கள் அந்த ஃபேக் ஐடியில் அவங்க போக சொல்லி அந்த ரிப்போர்ட் ஆர் சப்போர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ண சொல்லி ப்ரிட்டெண்டிங் டு பி சம்மனில் போய் மை ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு உங்களோட ஒரிஜினல் ஐடியை செலக்ட் பண்ண சொல்லணும். இப்படி நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்த 5 நிமிஷத்துலேயே இந்த உங்களோட ஒரிஜினல் ஐடியை ஃபேக் ஐடியோட கம்பேர் பண்ணி ஃபேஸ்புக்கே அதை என்ன பண்ணிடுவாங்கன்னா ரிமூவ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி க்ரைம்ஸ் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதனால் நீங்கள் விழிப்புடன் இருங்கள் மக்களை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எப்படி ஃபேக் ஐடியை
டெலீட் பண்ணுங்கிறது நான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணி ஒரு லிங்க் வீடியோவை வச்சுருக்கேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஃபேக் ஐடி எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சைபர் கிரைம்ஸில் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க, அல்லது எப்படி ப்ரிவென்ட் பண்ணதுன்னு தெரியாமல் இருப்பீங்க, அதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதை பற்றின வீடியோஸை நம்ம பார்ப்போம்.